போயிடுச்சு. மஞ்சள் நீங்கள் சும்மா வாயில போட்டால் அது அப்சர்வ் ஆகாது, அப்படியே வெளியே போயிடும். அவர் சொன்ன மாதிரி அது அப்படியே ஒரு 0.01% தான் அப்சர்வ் ஆகும். அந்த மஞ்சளை உடலுக்குள்ள அதனுடைய தேவைக்கு அப்சர்வ் பண்ணனா தேவையான 2 விஷயத்தில் முதல் இது மிளகு, 2வது பால். எத்தனை தடவை நாம் சிறு குழந்தைகளை இங்கே இருக்கிறவங்கள ஒரு 75% என்னால் சொல்ல முடியும். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா ஒரு தொண்டைக்கட்டு இருந்தாலோ செளி இருந்தாலோ இருமல் இருந்தால் பாலில் ஒரு மஞ்சள் தூளை போட்டு மிளகுத்தூள் போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு பைப்ரிடின் பற்றி தெரியாது, அந்த அம்மாவுக்கு சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் பற்றி தெரியாது, அந்த அம்மாவுக்கு நிச்சயமாக குர்குமினாய்டு வந்து ஒரு ஆன்டி கேன்சர் எஃபெக்ட் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு இந்த பாலில் மஞ்சள் தூள் போட்டு மிளகு போட்டு சாப்பிட்டா புள்ள நல்லா இருக்குன்னு தெரியும். அதுதான் அக்கறை, அதுதான் அன்பு, அதுதான் அறம்.